இப்போ ரசப்பொடி செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோங்க. கோல்டு, காஃபு, சளி, இருமல், தும்மல் அந்த மாதிரி இருக்கிற டைமில் இது வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 1 கப்பு மிளகு, 3/4 கப்பு சீரகம், 4 அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. நான் 5 மிளகா போட்டிருக்கேன். மல்லி 1/4 கப்பு மல்லி, 1/4 கப்பு மல்லி. இது வந்துட்டு கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து ரொம்ப போடக்கூடாதுங்க. 4 ஸ்பூன்ஸ், சின்ன சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன்ஸ் எடுத்துருக்கிறேன் நான். ரொம்ப போடக்கூடாது, ஹீட்டு. ஆனால் இது வந்து சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. அதையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணுங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டாம், வெறும் சட்டியில் மிளகு தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகம் எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சு ஆற வச்சிடணும். இது எல்லாமே தனித்தனியாக வறுத்து வச்சுருக்குறாங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரையும் கொஞ்சம் நல்லா ஆற விடுங்க. முதல்லையே மிக்சி ஜாரை கழுவி ட்ரை பண்ணிடுங்க, ஆறட்டும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க, ஹீட் ஆயிடும் மிக்சி ஜார். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்து அரைங்க. நைஸாக அரைச்சாச்சுங்க பாருங்கள். இப்போது ஒரு பிளேட்டில் ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணணும். இது வந்து 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு 10 நாளைக்கு வரும். இப்போ டெய்லி ரசம் வைக்கணும் அப்படின்றதுனால 10 நாளைக்கு தான் வருங்க. நீங்கள் அப்பப்போ அரைச்சி வச்சுக்கோங்க. ரசம் வைக்கும்போது மஞ்சத்தூளும் பெருங்காயம், உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பொடி மட்டும் போட்டால் போதும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.